டாக்டர் என் குழந்தைக்கு அடிக்கடி வீசிங் வருது, 5 வயசு தான் அவனுக்கு ஆகுது, இவனுக்கு பிற்காலத்தில் ஆஸ்துமா வருமா, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ 5 வயதுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு ப்ரிடாமினெண்ட்டாக வீசிங் வரதுக்கான காரணம் வந்து வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ். ஸோ ஒரு ப்ராங்கியோலைட்டிஸோ நிமோனியாவோ ஏற்படும் போது குழந்தைங்களுக்கு வீசிங் வரலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்குனே ஏற்படக்கூடிய அலர்ஜிஸ் அண்ட் ஆஸ்துமா கூட வீசிங்க்கு ஒரு முக்கிய காரணம். ஸோ இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுடைய கன்ஜெனிட்டல் மால்ஃபார்மேஷன்ஸ், அதாவது அவங்களுடைய நுரையீரல் சுவாச குழாய் டெவலப் ஆகும்போது இருக்கக்கூடிய சில டிஃபெக்ட் இல்லை ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்னால கூட வீசிங் வரும். ஸோ இந்த வீசிங் பிற்காலத்தில் குழந்தைங்களுக்கு ஆஸ்துமாவா மாறுமா, குழந்தைங்களுக்கு ரெகுலர் ட்ரீட்மெண்ட் தேவையா அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறீங்க. இதற்கான விடையை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸ்டே டியூன்.